ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மள வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஆனால் வந்து ஃபுல்லி சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எல்லா விதமான கன்ஸுமே இருக்குது, இல்லாததே கிடையாது. இந்த பாருங்க, இந்த கன்று தான் பாஸ் என்னுடைய லைஃப் டைம் ஃபேவரெட்டு. ஜும்முன்னு ஏறுது தலைக்கு. டே நான் தான் ஸோ ஹலோ கைஸ், திஸ் இஸ் ஷெரின். வெல்கம் பேக் டு த சேனல். ஸோ சேனலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போது இது இந்தியன் டைமா, இது வேறு ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடுது. இந்த வாட்சில் நான் இந்தியன் டைம் வச்சுருக்கேன்னா 4:20 ஆகுது ஆக்சுவலாக. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்து இலிவஸ்க் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து AK47 ரொம்பவே வந்து ஃபேமஸான ஒரு கன். அது வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் அதெல்லாம் பண்ணுறது வந்து இங்கே தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து அங்கே தான் அந்த மியூசியம் AK47 மியூசியம் தான் வந்து பார்த்திங்கன்னா போக போகிறோம். அது மாதிரி இல்லாமல் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபயரிங்கும் பண்ணலாமா. ஸோ ஈவினிங் 7 o'clock வரைக்கும் ஓப்பனு. ஸோ மார்னிங் 10 இருந்து. ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரைடு முடிச்சு வந்தோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த இதுதான் என்னுடைய ரூம். ஸோ இப்போ எல்லாத்தையும் தூக்கிக்குள்ளே போட்டு அங்கே போக வேண்டியது தான். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மரி மியூசியம் போய்கிட்டுருக்கேன். இந்த ஊரே கொஞ்சம் லைட்டாக எனக்கு வியர்டாக இருக்க மாதிரி இருக்குது. மீன்ஸ் எப்படி சொல்கிறது, இங்கே இருக்க ஆளுங்களாக இருக்கட்டும், இருக்கிற அந்த டோர் லாக்கிங் சிஸ்டம்லாம் வந்து காமிச்சோன்னா செதறிடுவீங்க நீங்கள். இந்த பாருங்க, அந்த டோருக்கு பார்த்தீங்களா, அந்த டோருக்கு 4 கேமரா. அது உள்ளேருந்து ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும் கேமராவில் பார்த்து. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் நான் தங்கியிருக்கேன். அந்த சைடு ஒரு டோர் இருக்குது. அந்த சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இது ரூம் உள்ளெல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்பா வெளியேருந்து அந்த பின் நம்பர் போட்டு உள்ளே போய் ஐயோ அதெல்லாம் டோர் லாக்கிங் சிஸ்டம் வேறு. நான் வர செம்ம காமெடி ஆகிடுச்சு. நான் பாத்ரூமில் உட்காந்து குளிச்சுட்டு வெளியே வந்தேன், ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பனே ஆகலை டோரு. நான் பயந்துட்டேன், யாராச்சும் உள்ளே பூந்துட்டு எதனா எடுத்துட்டாங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படியே என்ன உள்ளே லாக் பண்ணி வச்சுட்டு எதனா திருடுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டேன் நான். பட் ஆனால் வந்து அந்த டோர்ஸ் லாக்கே வந்து அப்படி தான் இருக்குது. இந்த ஊர்லலாம் முக்கால்வாசி டோர் வந்து கரெக்டாக ப்ராப்பராக லாக் ஆக மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு டக்குன்னு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு கிளம்பி ரூமுக்குள்ளே ஓடி போயிடணும். நல்ல ஒரு ஹோட்டலில் எடுத்துருக்கலாம் போல இருக்கு. நான் ரூம் தப்பு பண்ணிட்டேன். நல்ல ஹோட்டலில் தான் இருந்தது. கிட்டத்தட்ட 2600 ரூபா பாஸ் இந்த ரூமு இப்போ நான் எடுத்துருக்கிறது. அப்பார்ட்மெண்ட்னு இருக்கும்போதே எனக்கு டவுட் வந்தது. பட் இப்படி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ AK47 சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து வெளியவே வந்தேன். இவ்வளோ தூரம் வந்துட்டு மறுபடியும் வந்து அந்த மாதிரி சான்ஸ்லாம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு சத்தியமாக நம்மளுக்கு தெரியவே தெரியாது. சரி பயந்துக்கிட்டுலாம் இருந்தால் வேலைக்கு ஆகாது, வெளியே போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிட்டேன். பாஸ் வந்த இடத்துக்கே வந்துட்டுருக்கோம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு போனது தான் ஓகே, அதுதான் அந்த மியூசியம் ஆகும். அதுவே தெரியல. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ரூட் ஆகி வந்து இந்த இடத்துக்கு போயிட்டேன். அந்த இடம் தான் போல இருக்குது மியூசியமே. இது வர ரிட்டர்ன் வரும்போது இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போ. ஓகே, இதுதான் மியூசியம். இங்கே சிக்னல் இல்லை. பைக் பார்க்கிங் அட்ரா தம்பி உள்ள பார்க்கிங். ஸோ தட்ஸ் இட். பைக் வந்து பார்க் பண்ணிச்சு. ஹெல்மெட் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் பேனியர்ஸ்லேயே வச்சுட்டேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வித்தியாசமாக பார்ப்பாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு கேமரா வேறு எடுத்துகிட்டு சுற்றணும் அப்படின்னா இன்னும் வித்தியாசமாக பார்க்க போகிறாங்க. பட் ஆனால் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து நீங்கள் எங்கே வெளியே வந்தாலுமே வந்து இங்கெல்லாம் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வாங்க. அதெல்லாம் வந்து வெளியே வராதிங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இமிகிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் வந்து கையில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து உள்ளே என்ட்ரு பண்ணி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மியூசியம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா மியூசியம் உடைய என்ட்ரன்ஸ்ன்னு நினைக்கிறேன், தெரியல. ஃபஸ்ட்டு டிக்கெட் எங்கே இருக்குமோ அதை பார்ப்போம். காமிச்சம் பார்த்தீங்களா, அந்த கன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம ஃபயர் பண்ணலாம். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு உள்ளே வந்து ஒரு பெரிய குரூப்பே ஒன்று போயிருக்கான். ஸோ அதனால் வந்து என்னை வந்து இப்போதைக்கு அலோவ் பண்ணலை அவங்க. ஸோ மியூசியம் மட்டும் போய் சுற்றி பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து உள்ளே அனுப்பி விட்டாங்க. ஸோ 1 hour கழிச்சு வாங்க. அது கூட வந்து அவங்க 100% கன்ஃபார்மாக சொல்ல மாட்டாங்க. 1 hour கழிச்சு அதுக்கப்புறம் சொல்கிறோம். இதெல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. பட் ஆனால் வந்து ஃபுல்லி சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன் போய் ஃபயர் பண்ணுறதுக்கு. 1 hour அப்படியே இங்கே ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் இந்த அளவுக்கு.
சீரியஸாகவே வந்து என்ன மாதிரி வந்து கன் லவர்ஸ்க்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்குது. அப்படி எல்லா விதமான கன்ஸுமே இருக்குது, இல்லாததே கிடையாது. அங்கே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா AK-47 மாதிரியே இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் மாடல்ஸு, டிஃப்ரெண்ட்டான இது. இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்க்கும்போதே அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆகுது. ஃபயர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. கடவுள் புண்ணியத்தில் எப்படின்னா 1 hour கழிச்சு போய் விட்டுட்டாங்கன்னா போதும். நான் சொன்னேன் எவ்வளோ வேணால் நான் காசு கொடுக்கறதுக்கு ரெடி, தயவு செஞ்சு வந்து விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அலோவ் பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா நம்ம இந்த ஊர்க்காரங்க கிடையாது, பாஸ்போர்ட் அதெல்லாம் இருக்கணும், நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் ஒரு பெரிய குரூப்பே ஒன்று போயிருக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து அலோவ் பண்ண முடியும். அவங்க வந்து எவ்வளோ நேரம் ஆக்குவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு இருக்காங்க. ஸோ வந்து வெயிட் பண்ணுவோம். அந்த மியூசியம் மாதிரியே இல்லை, ஏதோ அந்த கடைக்கு வந்திருக்க மாதிரி இருக்கு. ஹாய். அந்த காலத்து ஸ்கோப்பு பாருங்கள் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ பெருசாக. இந்த பாருங்க, இந்த கன்று தான் பாஸ் என்னுடைய லைஃப் டைம் ஃபேவரெட்டு. ஒரு வாட்டியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபயர் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை எனக்கு. இதெல்லாம் வந்து எனக்கு பார்க்கும்போதே அப்படியே ஹார்ட் பீட்லாம் அப்படியே ரைஸ் ஆகுது. ஐயோ தொட முடியலையேன்ட்டு. இந்தியாவில் மட்டும் வந்து கன்ஸ் லீகலாக இருந்து ஃபயரிங் ரேஞ்செல்லாம் வந்து இருந்து எல்லாமே வந்து பண்ணோன்னா மீன்ஸ் எல்லா விதமான கன்ஸையுமே இம்போர்ட் பண்ண முடியுது அப்படின்னா வந்து வேறு லெவலில் இருக்கும். அதுக்கான ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸ் இருக்குது. நம்ம வந்து இம்போர்ட் பண்ணலாம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி அதெல்லாம் பண்ணுறதுன்றது. அதுவும் இந்த மாதிரி வெப்பன்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. யூஎஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஒரு கடையில் போனாலே கிடைக்கும். ஏன் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு மால் ஒன்று போயிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து கன்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோர் இருக்குது. அப்படியே பிஸ்டல்லாம் வந்து சும்மா அப்படியே போட்டு வச்சுருக்காங்க, குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க சேல்ஸுக்கு. குரோமில் கொடுத்துருக்காங்க பாஸ். இந்த ஃபினிஷிங்கு அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ நம்ம பப்ஜியில் பைசன் இருக்குது பார்த்தீங்களா, அதே பைசன் கன் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் டைப்ஸ். அந்த பக்கத்தில் சின்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த டிப்பு மட்டும் சேஞ்ச் ஆகும், சைஸ் இதே சைஸ் இருக்கும். எவ்வளோ பெரிய புல்லட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா கேப்சியூலு. இந்த மியூசியம் வந்து கட்டுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த அடிக்கல் வைப்பாங்க பார்த்தீங்கன்னா, அடிக்கல் வைக்கும்போது வந்து அது போய் கொடுத்ததான். ஸோ அங்கே எழுதியிருக்கு, ஒரு புக்கே இருக்குது என்னென்ன கன்ஸ் என்னென்ன டைப்ஸ். த கம்ப்ளீட் கலெக்ஷன் ஆஃப் ஃபேமிலி ஆஃப் அசால்ட் ரைஃபிள்ஸ். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ கெஞ்சி கூத்தாடி வந்து வாங்கிட்டேன் ஒரு வழியாக. சொல்கிறேன் அங்கே என்ன நடந்துச்சுன்னு போகும்போது சொல்கிறேன். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கன் ரேஞ்சுக்குள்ளே வந்தாச்சு. அண்டு கோயிங் டு ஃபயர் ஃபைனலி. ஸோ ஃபைனலி வந்து வந்தாச்சு. Right, okay, left, okay. Fire! It's pretty slow! AK-47 வந்து பார்த்தீங்கன்னா சுட்டேன். ஸோ என்னோட டார்கெட் எங்கெங்கே அடிச்சிருக்கேன்றதை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹெட் ஷாட்டு தான் 3மே. அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 ஷாட் வந்து மிஸ் ஆகிடுச்சு. 2 ஷாட் மிஸ் ஆகிடுச்சு, அது 3 ஷாட் இது. ஸோ இது வந்து இது அடுத்தது வந்து இது AK-101. Центр оптик, точка, окей? Окей, и туда-туда. И также пресс slowly. Наушники одеты, good. Все, fire! Винтовка мощная. Это момент. Доставляем патроник, забираем его. Вот. Good, окей. Вот. Вот. Перезаряжаем. Результат. So guys, finally வந்து பார்த்தீங்கன்னா ஃபயரிங் முடிச்சு. தேங்க்யூ ஸோ மச். Спасибо. Пожалуйста. Все добро. Весь полный результат. ஸோ சுட்டதெல்லாம் பாருங்கள். இது மட்டும் 2 மட்டும் அப்படியே விட்டுருங்க.
அது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து மூச்சு விட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 2 மிஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இதில் வந்து நான் 2 தான் சுட்டேன், அவ்வளோவா நான் அதில் சுடவே இல்லை. சுட்டுட்டேன்டா AK-47. Спасибо for Вам спасибо. spending here. Thank you so much. அதான் கிளம்ப வேண்டியதான். பாய். தேங்க்யூ. Bye. Пожалуйста. ஷூட் பண்ணி முடிச்சாச்சுடா. AK-47 சுட்டுட்டேன் நான். AK-101 தெரியுமா? AK-101 எனக்கு தெரியும், ஏன்னா நான் சுட்டுக்கிறேன். AK-47 சுட்டாச்சு, AK-101 சுட்டாச்சு. ஆனால் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா சுட்டுட்டேன். எல்லாத்தையும் இப்போ அப்படியே வண்டியில் போகும்போது சொல்கிறேன். அவங்க சுட விட மாட்டேன்ட்டாங்க பாஸ். எனக்கு அப்படியே வந்து கண்ணு கலங்கிருச்சு எனக்கு. ஏன்னா நான் காலையிலேருந்து வண்டி ஓட்டின்னு வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் மைண்டில் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் இந்தியாவிலேருந்து கிளம்பும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுதான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அங்கே போனால் கண்டிப்பாக சுடணும்னு. இதுக்கப்புறம் யாரா என்கிட்ட பேச வேலை. AK-47 சுட்டாச்சு, PK-47 57 எல்லாமே சுட்டாச்சு. சந்தோஷத்தில் மேப் ஆன் பண்ண கூட மறந்துட்டேன் யாரான்னு. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இல்லை ஒரு பெரிய ஃபேமிலி இருக்காங்க, வந்து உங்களுக்கு விட முடியாது அப்படி இப்படின்ட்டாங்க. நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன், இதுக்காக தான் வந்திருக்கேன். இந்த ஒரு சான்ஸ் விட்டா எனக்கு மறுபடியும் சான்ஸே கிடைக்காது. இதெல்லாம் தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க அதுன்னு சொல்லிட்டு பெருசாக டைப் பண்ணி கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு காமிச்சேன். என்ன நினச்சாங்களோ ஏது நினச்சாங்களோ தெரியல. சரி கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு என்னால் சொல்ல முடியாது அப்படின்னாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ண வச்சா கூட தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ட்டேன். என்ன ஒரு ப்ராப்ளம்னா, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே. வீக் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசியம் எல்லாமே ஹாலிடே. ஒன்லி வீக்கெண்ட்ஸ் மட்டும் தான். என் நல்ல நேரம் பாருங்கள், நான் வந்து சண்டே கரெக்டாக இங்கே வரணும்னு இருந்துருக்குது எனக்கு. ஓ மை காட், சீரியஸாகவே இப்போ செம்மையாக இருந்தது. எதுக்கு வந்து மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் 0 பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து சுட்டுக்கிட்டே இருக்கிறதுனால புல்லட் கரெக்டாக போகும். கன்று வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் ஆக்சுவலாக. ஸோ ரெண்டாவது வந்து அவர் வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். தட் வந்து இப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகேன்னு கேட்டுக்கிட்டு அடிச்சேன் பாரு ஹெட் ஷாட்டு. செதறிட்டாங்க அவங்க அப்படியே. வெரி குட்ன்றார் அவர். அடுத்த ஷாட் ஹெட் ஷாட்டு, மறுபடியும் ஷாக்கு, அடுத்த ஷாட்டு ஹெட் ஷாட்டு. ஒக்கா போக அப்படிக்கா. ஃபஸ்ட்டு 2-3 ஷாட்டு மட்டும் என்னன்னா வந்து நான் மூச்சு விட்டேங்க. ரொம்ப ஓவர் எக்ஸைட் ஆகிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு விட ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக வந்து விட்டோம் ஹோட்டலுக்கு. நீ தப்பாக காமிச்சா கூட பார்த்தல நம்மளை, நான் கரெக்டாக வந்துட்டேன். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஆசை தீந்துருச்சு, மனசு குளிர்ந்துருச்சு. வேறு என்ன சொல்கிறதுன்னு வார்த்தையே இல்லை. ஆனால் அவங்க வந்து எதிர்பார்த்துருக்க கூட மாட்டாங்க நம்ம வந்து இவ்வளோ நல்லா சுடுவோம்னு சொல்லிட்டு. நாங்களாம் அப்போவே அந்த மாதிரி, இப்போலாம் சொல்லவா வேணும். இதுக்கப்புறம் ஊருக்குள்ளே ஆளினால் அழகராஜா நம்ம தான்டா. ஆனால் கெஞ்சி கூத்தாடி ஒரு வழியாக போயிட்டேன் உள்ளே. வந்ததே வேஸ்டான்ற மாதிரி ஆயிடுச்சு. பட்டு கடவுள் இருக்கான். பட் அவங்களும் வந்து செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. பட் நான் நல்லா சுட்டோன்னே. ஏன்னா எனக்கு முன்னாடி சுட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சொதப்பி வச்சிட்டாப்புல. ஒரு புல்லட் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் ப்ராப்பராக சுடவே இல்லை. ஸோ அதனால் சொல்லி கொடுக்குறவங்களுக்கு வந்து காண்டாயிடும் அந்த மாதிரி இருந்தால். ஸோ நம்ம வந்து தெரிக்க விட்டோம். அவருக்கு அப்படியே ஒரே சந்தோஷம். எதிர்பார்க்கவே இல்லை நான் இவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ரீகாயிலே வந்து பார்த்தீங்கன்னா ரீகாயில் எவ்வளோ கம்மியாக இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் வந்து ரீகாயில் வந்து நான் இதுக்கெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குன்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் ரீகாயிலே சுத்தமாக இல்லை கன்னில். அப்படியே பயங்கர பக்கா ஸ்மூத்தாக இருக்குது கன்று. ஒருவேளை கரெக்டாக அது ஹோல்ட் பண்ணதுனால என்னன்னு சொல்ல, ரீகாயில் இருந்தது இல்லாமல் இல்லை. பட் ஆனால் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ரீகாயில் இல்லை. ஸோ ஓகே கைஸ், பேக் டு த ரூம். அண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இது வேறு இந்தியன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6:43 ஆகுது. ஆக்சுவலாக 7 o'clockலாம் அவங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க அங்கே. பட் ஆனால் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா வந்து அவங்க வந்து நான் வந்து லோக்கல் ஆள் கிடையாது அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் யோசிச்சாங்க. தட் வந்து கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி டூரிஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. பட் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கல் ஆளுங்க ஒரு ஃபேமிலி, ஒரு பெரிய ஃபேமிலியே வந்து உள்ளே இருக்குது, லேட் ஆகும் அப்படின்னும் போது வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த பக்கம் கன்ஃபயரிங் பண்ணுறவரே சொல்கிறாரு, இந்த சாவினியர்னு சொல்லுவாங்க, அந்த விடாமல் அடம் பிடிப்பாங்க பார்த்தீங்களா, நான் பண்ணதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு வழியாக இப்படியே அடம் பிடிச்சி ஓகே பண்ண வச்சிட்டேன், எங்களெல்லாம் வந்து கவுத்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார் அவர். அதுக்கப்புறம் உள்ள ஒரு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் லேடி ஒருத்தவங்க வந்தாங்க. ஸோ வந்து அவங்களும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க பேசுறதுக்கு. கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் நல்லா இவ்வளோ பெரிய ஒரு பேராகிராஃப் அடித்து தயவு செஞ்சு எனக்கு இதை விட்டால் வேறு சான்ஸே கிடைக்காது, AK-47 இதை 101 அதெல்லாம் சுடுறதுக்குலாம் எனக்கு வந்து வாய்ப்பே கிடைக்காது. ஸோ அதனால் ப்ளீஸ் அதை மட்டும் எனக்கு ஒரே வாட்டி மட்டும் பண்ணி கொடுங்க, சும்மா ஒரு வாட்டி சுட்டா போதும் எனக்கு அப்படின்லாம் கேட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1800 rupees ஆச்சு. 20 rounds ஆஃப் புல்லட். ஃபஸ்ட்டு 10 rounds வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து AK-47 சுட்டேன்.
அடுத்து 5 ரவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AK-101 சுட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரைஃபிளில் சுட்டேன். ஸோ இது 3 தான் வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 20 ரவுண்ட் 20 புல்லட்ஸு 1800 rupees ஆச்சு. விச் இஸ் குவைட் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கம்மினே சொல்லலாம். 20 புல்லட்டுக்கு வந்து 1800 ரூபான்றது. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல்லட் வந்து 250 rupees சம்திங் என்னமோ. ஸோ அப்போ கணக்கு போட்டு பாருங்கள். ஸோ கணக்கு போட்டால் 20 புல்லட்டுக்கு எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட வந்து 2500 ரூபாய் கிட்டத்தட்ட வந்துடும். ஸோ அதெல்லாம் வந்து இது மாதிரி வந்து ஆன்டிக்காக வந்து பயங்கரமாக பேசப்பட்ட ஒரு கன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம சுட்டுருக்கோம் அப்படிங்கும்போது சீரியஸாக வந்து வேறு லெவலில் இருக்குது அப்படியே ஃபீல் உள்ளுக்குள்ளே. அண்டு ஸ்கோப்பெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருந்த ஸ்கோப்பெலாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரீசெண்டாக இருக்கிற ஸ்கோப்லாம் எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் வந்து அவங்க எதை வந்து ஸ்கோப்பாக யூஸ் பண்ணாங்களோ அதை தான் வந்து எனக்கு போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா AK-47 வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோப்பே கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட் வச்சு தான் வந்து நம்ம சொன்னோம். ரெண்டாவது AK-101 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உள்ள டாட்டட் இது கொடுத்துருந்தாங்க. 20 ஷாட்டில் 4 ஷாட் மிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 16 ஷாட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நெத்தி போட்டில் போட்டிருக்கேன். சதுரை விட்டுட்டோம் ரஷ்யன்ஸே நம்ம வெறித்தனமாக. ஸோ அதுதான் வந்து இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஒரு வழியாக அப்பாடா மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. என்னடா வந்த நாளைக்கு லீவுன்னொடனே எனக்கு இன்னும் பக்குன்னு ஆயிடுச்சு. நான் நாளைக்கு இருந்து கூட நான் பண்ணிவிட்டு மத்தியானமாக கூட கிளம்பலான்னு நினச்சேன். பட் நாளைக்கு லீவுன்னொடனே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் பக்குன்னு ஆயிடுச்சு. பட் ஃபைனலி வந்து ஃபினிஷ்ட். அவ்வளோதான். உள்ளே நான் அந்த ஒரு அர்ஜு வந்து தீர்ந்துருச்சு. அதுவே போதும். செம்ம ஹாப்பியாக இருக்குது போஸ். எனக்கு என்ன ஒரு ஹாப்பினஸ்ன்னு சொல்லிட்டு என்னால் சொல்லவே முடியல என்னால். ஸோ கைஸ் இது வந்து ஒரு சின்ன விஷயம் தான். பட் இருந்தாலும் வந்து ரஷ்யாவில் வந்து வாங்கியிருக்கோன்னு போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க எனக்கு கொடுத்த கார்டு. ஸோ கேலண்டர் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு. ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஏதோ வந்து ரஷ்யனில் ஒன்று சொல்லிவிட்டு சம்திங் ஏதோ சொன்னாங்க. இதை கொடுத்தாங்க. ஓகேவா? இதை கொடுத்துட்டு அவர் கையெல்லாம் கொடுத்தாரு. சரி ஓகே தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு வந்துட்டு பேக்கில் போட்டேன். இப்போ வந்து டிரான்ஸ்லேஷனில் வச்சு பார்க்குறேன் என்ன கொடுத்துருக்காரு அந்த ரவுண்டான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக கைண்ட் ஆஃப் பேட்ஜ் மாதிரி. ஸோ அதை டிரான்ஸ்லேட் பண்ணால் வந்து வரேன் வெல் எய்ம்டு ஷூட்டர், அக்யூரேட் ஷூட்டர். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பதக்கம் வாங்கின அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. ரஷ்யாவில் வந்து மாஸ் காமிச்சிட்டோம் எனக்கு. ஆனால் எனக்கு முன்னாடி வந்து சுட்டவர் வந்து நான் பார்த்துட்டே இருந்தேன். வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். அதில் தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. அவர் சுட்ட ஷாட்லாம் ஒன்றும் கூட கரெக்டாக படல பாஸ். அந்த பொண்ணுடைய இங்கே எல்லாம் சுட்டிருக்காரு தவிர ஒன்று கூட வந்து சரியாகவே சுடல அவர். அப்பா நம்ம வந்து பெருமையாக இருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நடையில் ஒரு திமுரு, அப்படியே முகத்தில் ஒரு அகம்பாவம், அப்படியே ஜுப்புன்னு ஏறுது தலைக்கு. புதுப்பேட்டை படத்தில் சொல்லுவாங்க தனுஷ், அப்படியே நான் தான்ன்ற மாதிரி இருக்கு. அது மாதிரி